ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி ஆர்ச்சிட் பூவும் நந்தியாவட்டையும் வச்சு எப்படி வேணி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஆர்ச்சிட் பூவில் இந்த மாதிரி ரெண்டு சைஸில் பெட்டல்ஸ் இருக்கும், கொஞ்சம் பெருசாக கொஞ்சம் சின்னதாக. இப்போ நம்ம சின்ன சைஸ் வச்சு தான் பண்ண போகிறோம். முதல்ல இந்த பூவிலருந்து சின்ன பெட்டல்ஸாக எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இப்போ இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல இந்த மாதிரி ஒரு திக்கான அட்டை எடுத்துக்கோங்க. அப்புறம் இந்த மாதிரி கோல்டன் த்ரெட்டு, இது மற்ற வேணி பண்ணுற மெத்தடு தான். இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல இந்த அட்டையில் ஒரு ரெண்டு தடவை இந்த த்ரெட்டை சுற்றிக்கோங்க. சுற்றி இந்த இடத்துல டைட்டாக நாட் போட்டுக்கோங்க. நாட் போட்டு இப்படி கட் பண்ணிட்டு தனியாக த்ரெட்டு கொஞ்சம் எடுத்து இந்த இடத்துல ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வேணி பண்ணுறதுக்கு த்ரெட்டு ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல இந்த ஆர்ச்சிட் பூவை எடுத்துட்டு அதுக்குள்ளே நந்தியாவட்டையை நடுவில் இந்த மாதிரி வச்சு இங்கே இப்படி டைட்டாக பிடிச்சிட்டு இதில் ஒரு நாட் போட்டுருங்க. முதல்ல த்ரெட்டை அந்த பக்கம் போட்டுட்டு கீழே இருந்து இப்படி எடுத்துருங்க. இந்த மாதிரி வரும். இது ரொம்ப மெல்லிசா சின்ன வேணியா இருக்கும். இது மாதிரி இப்போ இந்த இடத்துல நந்தியாவட்டை தான் வைக்கணும்னு அவசியம் இல்லை, வேறு ஆர்டிஃபிஷியலில் கிடைக்கிற பூ கூட வைக்கலாம். அது கூட பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் கட்டும் போது கொஞ்சம் டைட்டாக கட்டணும், அதை மட்டும் பார்த்துக்கணும். இப்போ இது ஃபுல்லாக நான் முடிச்சிட்டேன். கடைசியாக மட்டும் ஒரு ரெண்டு நாட் போட்டுருங்க, கொஞ்சம் டைட்டாக இருக்கும். போட்டுட்டு இந்த த்ரெட்டை மட்டும் கட் பண்ணிவிடுங்க. இப்போ இந்த அட்டையை பின்னாடி திருப்பி நடுவில் கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி வந்துடும்.
நான் கீழே கொஞ்சம் ஈவனாக கட் பண்ண போகிறேன். இப்போ நான் ஃபுல்லாக கீழே கட் பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னா வேணி முழுசாக ரெடி ஆகிடுச்சு. இந்த வேணி டபுள் கலராக இருக்கிறதுனால பார்க்க இன்னும் அழகாக இருக்கும். இது ரொம்ப சின்ன வேணி தான். இது கூட நீங்கள் முழுசாக நந்தியாவட்டையில் பண்ண வேணி, ரோஸில் பண்ணதை கூட சேர்த்து வச்சுக்கலாம். அது இன்னும் நல்லாயிருக்கும். இந்த வேணியை நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ.